ஹே சோட்டீஸ், இது நம்ம சேனல் வின்னர்ஸ் வேர்ல்ட். இந்த சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை டிங்குன்னு ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஹே சோட்டீஸ், இன்னைக்கான ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கான வேலையை செய்யாம அடுத்தவங்களோட வேலையில மூக்க நுழைக்கிறது. அவங்களுக்கு தான் இந்த ஸ்டோரி. ஒரு சலவை தொழிலாளி ஒரு நாயும் ஒரு கழுதையும் வளர்க்குறாரு. ஒரு நாள் அந்த சலவை தொழிலாளி நைட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள கதவை உடைச்சிட்டு ஒரு திருடன் வந்துட்டான். சலவை தொழிலாளி நடந்தது எதுவுமே தெரியாம நல்லா தூங்கிட்டு இருக்காரு. திருடனை பார்த்த நாய் குறைக்காம கம்முன்னு இருந்துச்சு. சரியா சோறே போடுறதில்ல. இவனுக்கு நாம ஏன் உதவி பண்ணணும்னு நாய் குறைக்கவே இல்லை. இதை பார்த்த கழுதை, என்னடா இவன் கம்முன்னு இருக்கான், குறைச்சி முதலாளியை எழுப்புவான்னு பார்த்தா சும்மா இருக்கான், சரி நம்மளாவது சத்தம் போட்டு முதலாளிக்கு திருடன் வந்ததை அலர்ட் பண்ணுவோன்னு கத்த ஆரம்பிச்சுது. சத்தம் கேட்டதும் திருடன் ஓடிட்டான். சத்தத்தில் தூக்கத்திலிருந்து எந்திரிச்ச தொழிலாளி ஒரு கட்டையை எடுத்து பலான்னு கழுத தள்ள ஒரே அடி. கூறு கேட்ட கழுதை நேரங்காலம் தெரியாம கத்திக்கிட்டே இருக்கேன்னு கழுதையை திட்டிட்டு திரும்பவும் படுத்துட்டான். என்ன வேலை கொடுத்துருக்கோ அதை மட்டும்தான் செய்யணும், ஓவரா சீன் போட்டா இப்படித்தான்.